Hi friends, வணக்கம். வெல்கம் டு வனி குக்கிங் அண்ட் லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு நம்மளோட சேனலில் காரசாரமான ஒரு வாழைக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக, ரொம்ப கிறிஸ்பியாக, ரொம்ப ஸ்பைசியாக இருக்கும். இந்த சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்கும் ஒரு சூப்பரான ஒரு காம்பினேஷன். வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ முதல்ல வாழைக்காவை நல்லா இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதை தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம், இல்லை அதெல்லாம் கருத்து போயிடும், அதனால் தண்ணியில் சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணுறதுக்காக மிக்ஸி ஜாரில் பூண்டு, இஞ்சி, பெருஞ்சீரகம், மிளகு, காஞ்ச மிளகாய் இதெல்லாம் சேர்ந்து கொரகொரப்பாக அரைச்சி வச்சுக்கலாம். அதை தனியாக வச்சுட்டு இப்போ நம்ம வாழைக்காய் நறுக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை தண்ணியை நல்லா வடிச்சிட்டு அதை எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்க போகிறோம். தண்ணியை நல்லா வடிச்சிருங்க, இல்லைன்னா தண்ணியை எண்ணெயில் பட்டோன்னே ரொம்ப ஒரு மாதிரி வெடிக்க ஆரம்பிக்கும் இல்லையா, அதனால் நம்ம தண்ணியை நல்லா வடிச்சிட்டு நீங்கள் பண்ணுங்கள். இதை ஒரு 70% நம்ம ஃப்ரை பண்ணால் போதுமானது. நல்லா சிம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுருங்க. இதை எடுத்து அப்படியே தனியாக வச்சுக்கலாம். இப்போ இதை மசாலாவில் சேர்க்குறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு சேர்த்துக்க போகிறோம். கடுகு நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. நல்லா பொரிஞ்சதும் அதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்ச மசாலா சேர்த்து நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா வதங்கினதும் அதில் சில்லி பவுடர், மல்லித்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த மசாலா நம்ம வதக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைனா கருகிரும். இப்போ இது நல்லா வதங்கினதும் அதில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற வாழைக்காவை சேர்த்துக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக தான் தேவைப்படும். நம்ம மசாலாவை அப்படியே ஃப்ரை பண்ணுறதுனால கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கருக ஆரம்பிச்சிரும். இதை நல்லா மசாலா வாழைக்கால அப்படியே ஒட்டுறதுக்காக நல்லா நம்ம கிளறிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு நல்லா பண்ணுங்கள். நல்லா சூப்பராக அந்த எண்ணெயெல்லாம் உறிஞ்சி நல்லா கிறிஸ்பாகும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக ஸ்பைசியாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார், ரசம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் இந்த ரெசிபி பிடிக்கும். அப்படி பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட உங்கள் கமெண்ட்ஸ் கூட எனக்கு சொல்லுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.